ட்ராவல் வித் சேகர் மூலிமா எல்லாருக்கும் திருப்பி வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து அதே ஹில்ஸால் தான் நம்ம போயிட்டுருக்கோம். நேற்று இருந்த அதே தான் உங்களுக்கு திருப்பி காட்டியிருக்கேன். அதுதான் நம்ம தங்கு இடம். இறங்கினோடனே நம்ம அந்த இடத்துக்கு போனோம். நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். இது வந்து இங்கே இருக்க ஒரே சோர்ஸு இதுதாங்க. இங்கே வந்து எதுவுமே வேறு எதுவுமே கிடையாது. சுற்றி வட்டாரத்தில் எதுவுமே கிடையாது. பாருங்கள், இவங்கெல்லாம் ஷெர்பா உமன்ஸுங்கெல்லாம் ரொம்ப வலுவானவங்க. ஷெர்பா உமன்ஸ் ரொம்ப ரொம்ப வலுவானவங்க. நம்ம இவங்கள மாதிரி எங்கேயும் இந்த வேர்ல்ட்லேயே பார்க்க முடியாது, அவ்வளோ வலுவானவங்க. அது போக போக காட்டுறேன் பாருங்கள். இங்கே வந்து ஒரே ஒரு தெரு தான் இருக்குது. அந்த தெருவில் பாருங்கள், இந்த ஸ்ட்ரீட்டு சைடில் வீடுங்க இருக்குது. எல்லாமே ஃபுல்லாக அவங்க வீடை வந்து இந்த லாட்ஜ் மாதிரி கன்வெர்ட் பண்ணிக்காங்க, வேறு ஒன்றும் கிடையாது. இந்த நம்ம பக்த கோடிகளுக்கு தான் இது வந்து ஜஸ்ட் தங்கிறதுக்கு. இப்போ இவங்க கைலாஷ் போகிறவங்க, ட்ரெக்கிங் போகிறவங்க எல்லாம் வந்து தங்கிறது தான் இங்கே வந்து இடம், வேறு ஒன்றுமே இல்லை. இது வந்து ஜஸ்ட் ஒரு டிரான்சிட் பாயிண்ட் மாதிரி. சைனாக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னாடி இங்கே வந்தால் நுழையணும், வேறு வழி கிடையாது. இதுதான் வந்து என்ட்ரி பாயிண்ட்டு. அதாவது இங்கே தான் இருக்குது. இவங்க தான் வந்து அந்த ஹில்சாருடைய குயின்னு. இவங்களை தான் ஃபுல்லாக வந்து எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க ஃபுல்லாக. அதாவது இந்த லாட்ஜ் அவங்களுக்கு தான் சமைச்சு கொடுக்குறது போகிறது எல்லாமே அவங்க தான். அதனால் வந்து இவங்க வந்து ரொம்ப நல்லவங்க. அப்புறம் இதுதான் டைனிங் ஹால். ஃபுல்லாக வந்து வெறும் ரொட்டின் தான். ஆனால் சாப்பிடுன்றாங்க தவிர எங்களால் கொஞ்சம் கூட சாப்பிட முடியல. அந்த இருக்க ஷைனஸுக்கும் அந்த இடத்துல ஒரு அட்மாஸ்பியருக்கும் நம்மளால் முடியல. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரொட்டி சப்ஜி தான். அது ரொட்டி வந்து நம்ம மாதிரி ரொட்டிலாம் கிடையாது, ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பாருங்கள், வெறும் 2 பூரி மாதிரி இருக்கும். அது சாப்பிட வேண்டியது தான். கம்பல் பண்ணாங்க சாப்பிடுன்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் அவங்க எண்ணெய் வேறு, நம்ம எண்ணெய் கிடையாது, வேறு வந்து அவங்க கடுகு எண்ணெய் மாதிரி இருக்காங்க. வித்தியாசமாக இருக்குது. அது வந்து நமக்கு அவ்வளோ டக்குன்னு வந்து இன்டேக் ஆக மாட்டேங்குது. அதனால் பாதி சாப்பிட்டு பாதி வச்ச வேண்டியது இருக்குது. இங்கே வந்து எந்த சாமானும் விற்கல, வெறும் ட்ரிங்க்ஸ் தான். அதாவது இந்த கூல் ட்ரிங்க்ஸ் அது இதெல்லாம் பாருங்கள், கூல் ட்ரிங்க்ஸ் தான் விற்கிது. அப்புறம் டீ கொடுக்குறாங்க. முதல் நாள் காலையில் வந்து இறங்கின பிறகு மறுநாள் காலையில் தான் எங்களுக்கு வந்து இது விசா கிடச்சிது, உள்ளே போகிறதுக்கு இது கிடச்சி பர்மிஷன் கிடச்சிது. அது வரைக்கும் இங்கே தான் தங்கணும். பல் தேய்க்கிறது போகிறது எல்லாம் இங்கே தான் ஃபுல்லாக. அதில் பாருங்கள், தண்ணி வந்து கொஞ்சம் டிமாண்ட் தான். இங்கே கொஞ்சம் அழுக்கு தண்ணி தான் வரும் இங்கே. அதை வச்சு தான் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். மற்றபடி வேறு ஒன்றுமே இங்கே என்ஜாய்மெண்ட் கிடையாது. அது பாருங்கள், மேலெல்லாம் வந்து அதான் ரூம்ஸ் தான் ஃபுல்லாகவே. எல்லாம் ஒரு ரூமில் வந்து 10 பேர் 5 பேர் 10 பேர் 5 பேர் தங்கணும். ஒரு சில பெரிய ரூமாக இருந்தால் 25 பேர் தங்கணும். அதுதான் அந்த இடத்துடைய இது. நாங்கள் எல்லாம் பேக்கெல்லாம் கொண்டாந்து இங்கே போட்டுட்டோம், எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக. அவ்வளோதான், உட்காந்துட்டு இருக்கோம். சும்மா உட்காந்துட்டு இருக்கோம். வேறு ஒன்றுமே வேலை கிடையாது. ஜஸ்ட்டு உட்கார வேண்டிய வேலை தான் எங்களுக்கு, வேறு எதுவும் கிடையாது. இங்கே வந்து அப்படி இங்கே நான் முக்கியமாக சொன்னதில்ல, டிஷ்யூ பேப்பர் எடுத்து போனேன். அதுதான் இந்த இடத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், டிஷ்யூ பேப்பர். ஏன்னா இங்கே வந்து நம்ம மாதிரி டாய்லெட்லாம் இங்கே கிடையாது, எல்லாம் ஓப்பன் டாய்லெட் தான். அந்த டிஷ்யூ பேப்பர் டெஃபினட்டாக மறக்காமல் எடுத்துக்கிறேன். இங்கே அது இல்லைன்னா அது யூஸே ஆகாது. அப்புறம் அது நமக்கு ரொம்ப கஷ்டம். இந்த இடத்துல வந்து இங்கே வந்து நாங்கள் வந்து பொழுது கழிச்சிட்டு வச்சுக்கோங்களேன். பட் இங்கே வந்து நான் என்னன்னாக்கா, இங்கே டிவியினுடைய இது எடுக்குது போலுக்கு, இங்கே எடுக்குது. ஷெர்பா உமன்ஸ் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கானவங்க. அதெல்லாம் வந்து அதை வந்து கொஞ்சம் கூட சொல்லிக்க முடியல. நாங்கள் ரெடி ஆகிட்டோம், பேக்ஸ்லாம் ரெடியாக வச்சுருக்கோம், கிளம்புறதுக்கு போகிறோம். இங்கே பாருங்கள், ஷெர்பா உமன்ஸ் பார்த்தீங்களா? ஓகே, உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்ததுனாக்கா கண்டிப்பாக நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அவசியம் சப்ஸ்கிரைப் பாருங்கள். இது கிட்டத்தட்ட ஒரு பேக் வந்து கிட்டத்தட்ட 40 கிலோ 35 கிலோ இருக்கும். 120 கிலோ தூக்கிட்டு போகிறாங்கன்னாங்க பாருங்கள். கூட குழந்தைய தூக்கிட்டு போகிறாங்க சம்டைம்ஸ். அதையும் பார்த்துருங்க. நான் போகிற பஸ் தான். அதாவது இங்கேருந்து தான் அந்த கரைக்கு போயிட்டு, அந்த கர்னாலி ரிவரில் வந்து கிராஸ் பண்ணிவிட்டு அந்த கரைக்கு போயிட்டு நம்ம வந்து அந்த பஸ்ஸில் ஏற வேண்டியது. அந்த பஸ்ஸை ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு போய் நம்ம டெக்லாகோட்டில் கொண்டு போய் விட்டுருவாங்க. இது அவங்களோட ரெகுலர் ஒர்க்கு. ஆனால் ஒரு விஷயம், பஸ்ஸில் ஏறும்போது முன்னாலேயும் பின்னாலேயும் அவங்க ஒரு கார்டு வராங்க. அது ஒரு முக்கியம். ஏன்னா அவங்க இதான் ரூம்ஸு, நம்ம கிடச்ச ரூம் இதுதான். அதில் வந்து 10 பேரோ 12 பேர் தங்கிருக்கணும். லைனாக படுத்துக்க வேண்டியது தான். அதனால் டெக்லாகோட்டு வந்து போகிற வரைக்கும் இவங்க வந்து கூட அந்த கார்ட்ஸ் வருவாங்க, பின்னாடி போலீஸ் கார்ட்ஸ். பாருங்கள், உட்காந்துட்டே இருக்கு. நாங்களும் ஒன்றும் வேலை இல்லை. இங்கே மட்டும் ஒன்றும் வேலை கிடையாது. சும்மா உட்கார வேண்டிய வேலை மட்டும்தான். இங்கே பொழுதை கழிக்க வேண்டியதான். இப்படி வளர்த்திக்கிட்டு அவங்க கொடுக்குற சாப்பிட்டுட்டு அங்கங்கே ஸ்நாக்ஸ்லாம் கொடுக்குறாங்க, அப்பப்போ அதை சாப்பிட்டுட்டு இருக்க வேண்டியதான். சில பேர் வந்து நம்ம அந்த சிவபுராணம் அந்த இது மாதிரி பாருங்க, சிவபுராணம் படிச்சுக்கிட்டு சிவனுடைய இது பாடிக்கிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே ரிலாக்ஸ் ஆகும். ஆனால் இங்கே வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு இது
மனுஷன் இப்படி தான் வாழணும்னு சொல்லிட்டு நம்ம நல்லா படம் சிவன் நம்மளை வச்சிருக்கிறது தான் பெரிய பெரிய சமாஜம். ஏன்னா நம்ம பல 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 உயரத்தில் வந்துருக்கலாம், ஆனால் இங்கே வந்து நம்ம வந்து அந்த மட்டத்தில் தான் வரணும். அதை கீழ் மட்டத்தில் தான் நம்ம உட்காரணுன்றது தான் முக்கியம். இது வந்து சிவன் நம்மளுக்கு நல்ல படிப்பினை கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து ஆசாபாசங்கள்லாம் ரொம்ப தவிர்க்க வேண்டிய விஷயம்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே ரொம்ப வந்து ஆடம்பரம் இல்லாத வாழ்க்கை தான் இந்த வாழ்க்கை. பாருங்கள், எல்லாமே கீழே தான் உட்காந்துருக்கோம். அதான் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து இந்த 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 போகும்போது இதெல்லாம் நீங்கள் வந்து மனசுக்குள்ள ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் நம்ம வாழ்க்கைன்னு சொல்லிட்டு இங்கே வந்து இப்படி தான் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இந்த சேனலில் மேலும் மேலும் பாருங்கள். இன்னும் கொஞ்சம் கைலாஷ் எபிசோடெலாம் வந்துகிட்டே இருக்குது. அதில் வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டிகிட்டு இருக்கேன். கம்ப்ளீட் எபிசோட இந்த ஜஸ்ட் வாட்ச் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நன்றி வாண்டி. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.